The potential difference is given as 12 volt in this question itself. The current in the circuit I is equal to 2.5 milliamperes is equal to 2.5 into 10 to the power minus 3 amperes. Here by 1000, here 2.5 thousand, while it comes up, it becomes 10 to the power minus 3. So 2.5 into 10 to the power minus 3 amperes. R is equal to 12 by 2.5 into 10 to the power minus 2, we get 4.8. Approximately, we get 4.5 into 10 to the power 3. If we 10 point cancel it, you get 10 to the power 3 kilo. You know, kilo is not enough. 12 by 2.5 divided by 9, you get 4.8. Approximately, you get 4.8. Okay. So 10 to the power 10 to the power minus 3 is on the kilo. The denominator. While coming to numerator, it becomes 10 to the power 3. So the answer it get 4.8 ohms. 4.8 into 10 to the power 3 ohms. Okay. Okay. That is when you convert into kilo ohms means it becomes and the 10 to the power 3 thousand multiplied by 9, it becomes 4.8 kilo ohms. Because 10 to the 3 ohms is equal to 1 kilo ohms. So kilo ohm, kilo watt, okay, here on the kilo joules, here on the much feeling. Therefore, resistance of resistor is 4.8 kilo ohms. Okay, here on the greatest reading. Kilo ohms in the greatest reading. Okay. Here on the Purida, some Purida? Yes, sir. Yes, sir. A battery of 9 volt is connected in series with the resistor of 0.2 volt, 0.3 volt, 0.4 volt and 0.5 volt on 12 volt respectively. How much current flow it flow through the 12 ohm resistor? This is circuit varanji, first one circuit time varanji kiro. Okay, all current in series la irukku. So 0.1 ellame series la irukku. Pa series la irundha current same a irukku nu artham. Current vandu same a irukku nu artham. So now there is no current division occurring in series circuit. Current flow through the component same. According to the Ohm's law, V is equal to IR. So it is a series connection. The current will be same at all the points. So I is equal to R is the equal resistance of the resistors 0.2 ohm, 0.3 ohm, and 0.4 ohm, 0.5 and 12 ohms respectively. These are connected in series. And sum of the resistance will give the value of R. So we are totaling all these resistance. R is equal to 0.2, 0.3, 0.4, 0.5 plus 12. I get 13.4. When you add this all this ohm resistance, we get totally as 13.4 ohms. So the potential difference V is equal to 9 volt. Okay, I is equal to 9 by 13 by 4. What is 9? 9 is the voltage and I and the R. V is equal to I by R. So I is equal to V by R by R is equal to 13.4. When I divide this, I get the current value as 0.61 amps. This is the port to pocket. இங்கே இருந்து நான் இங்கேருந்து போட முடியாது, இது என்னோட இங்கே வந்து வேலை போட முடியாது. ஸோ நீ வந்து சம் கொஸ்டின் ஆன்சர் எழுதும்பொழுது நீ சால்வ் பண்ணியிருக்கணும். இந்த இடத்துல டிவைட் பண்ணி கால் சைடில் வந்து ரப்பர் போட்டு காமிச்சிருக்கணும். தேர்ஃபோர் தி கரண்ட் தட் வுட் ஃப்ளோ த்ரூ தி 12 ஓம் ரெசிஸ்டர் இஸ் 0.61 ஆம்ப்ஸ். ஓகேவா? இது ஒரு மாடல் சம். அடுத்த மாடல் சம் பாருங்க. ஹவு மெனி 176 ஓம் ரெசிஸ்டர்ஸ் கோயின் பேரல் ரெக்கட் டு கேரி எம் 5 amps on a 220 volts line. இப்போ இது வந்து பேரல் கனெக்ஷன். பேரல் கனெக்ஷன் வந்து ஐயோட வேல்யூ மாறும். வோல்டேஜ் தான் சேமாக இருக்கும் இல்லையா? ஐயோட வேல்யூ கண்டிப்பாக மாறும். கொஸ்டின் கேட்டாங்க எத்தனை ரெசிஸ்டன்ஸ் வேணும். 5 ஓம்ஸ் கரண்ட் எடுத்து போகிறதுக்கு 220 வோல்ட் வோல்டேஜ் சீரீஸில் கனெக்ஷனில் 176 ஓம்ஸ் வந்து நீ பேரலாக கனெக்ட் பண்ண அப்படின்னா எத்தனை தேவைன்னு கேட்குறாங்க. ஃபார் எக்ஸ் நம்பர் ரெசிஸ்டம் ரெசிஸ்டர்ஸ் அவமையை 176 மொத்தமாக எத்தனை ரெசிஸ்டன்ஸ்னு கேட்குறாங்க. ஸோ ஃபார் எக்ஸ் நம்பர் ரெசிஸ்டர் ரெசிஸ்டன்ஸ் 176 ஓம்ஸ் ஈக்வல் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் தி ரெசிஸ்டர்ஸ் கனெக்டட் இன் பேரலல் இஸ் கிவன் பை ஓம்ஸ் லாஸ் வி சிக்கு ஐஆர். வாட் ஆர் மேபி ஃபார்முலா வந்து வி பை ஐஆர் தான். ஸோ ஆர் இஸ் ஈக்குவல் டு வி பை ஐ. தட் சப்ளை வோல்டேஜ் வி சிக்குவல் 220 வோல்ட் கரண்ட் ஐ இஸ் ஈக்குவல் 5 ஆம்ப்ஸ். இதெல்லாம் வந்து கிவன் இந்த கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ நம்ம எத்தனை ரெசிஸ்டர் நமக்கு தெரியாது. ஸோ கேட்டால் ஸோ நம்ம வந்து எக்ஸ்னு எடுத்துக்கிறோம். நம்ம ரெசிஸ்டர் வந்து எக்ஸ்னு எடுத்துக்கிறோம். மேக்ஸில் போகிற மாதிரி தான் இங்கேயும் போட போகிறோம்.
So number of resistance on the x and the ground. Find x number of resistance of resistance 176 ohms. So when the parallel and the connection on the total current on the 5 amps kuduttaanga required to carry 5 amps current kuduttaanga voltage 220 volts kuduttaanga. Yeah. So R is given as 1 by R is equal to parallel connection 1 by R is equal to x into 1 by 176 x into and total la vandu ethana resistance nam theriyadu. So number of resistance into 1 by 76 podukrom. Total resistance and value vandu 176. So 1 by R vandu koodiya panna it gives rotta vandu 1 by 76 varum. So nam ethana theriyadu. So 1 by 76 into x. So R is equal to 176 by x. It will be reciprocal. R is equal to 176 from Ohm's law. நமக்கு இப்போ கண்டுபிடிக்க போகிறோம் எது கண்டுபிடிக்கிறோம் x வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம் ஃப்ரம் ஓம்ஸ் லா வி பை இஸ் ஈக்குவல் டு 176 பை எக்ஸ் இங்கே வி பை ஆர் இஸ் ஈக்குவல் டு வி பை ஆர் இஸ் ஈக்குவல் டு வி பை ஃபார்மில் யூஸ் பண்ண போகிறோம் இங்கே ஸோ வியோட வேல்யூ அளவு இட் இஸ் கிவன்ஸ் 220 வோல்ட்ஸ் அண்ட் ஐயோட வேல்யூ 5 ஆம்ஸ் ஸோ 220 பை 5 இஸ் ஈக்குவல் டு 176 பை எக்ஸ் ஓகேயா ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 176 இன்டு 5 பை 220 வில் கெட் 4 answer is 4 sorry 4 ohms resistance வந்து 4 ohms resistance எத்தனை வந்து நம்பர் தான் இங்க வந்து 4 ohms சொல்ல கூடாது ஏன்னா வந்து நம்ம நம்பர் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்க போறோம் வேல்யூ ரெசிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கல நம்ம ஸோ எக்ஸ் ஓட வேல்யூ நம்பர் ஸோ நம்ம வந்து 4 மட்டும் தான் எழுதுனீங்க எந்த யூனிட்டும் இங்கே போடக்கூடாது புரியுதா ஏன்னா வி ஆர் கோயிங் டு கால்குலேட் தி நம்பர் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் கேட்டிருக்காங்க ஓகே ஸோ ஒன் செகண்ட் சொல்ல பாருங்க இன்றைக்கு கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க உனக்கு வந்து ஒரு பேரல் கனெக்ஷனில் எத்தனை ரெசிஸ்டர் வச்சா 1/176 ஓம்ஸ் டோட்டலாக போகும் அது அப்போ உனக்கு எத்தனை ரெசிஸ்டர் தேவைப்படும் ஓகேவா அப்போ அந்த அந்த சர்க்கியூட்டில் வந்து கரண்டோட வேல்யூ வந்து திஸ் இஸ் 5 ஓம்ஸ் பஸ் சரி 5 ஆம்பியர்ஸ் அண்ட் வோல்டேஜ் 220 கொடுத்துட்டாங்க ஓகேவா ஸோ நம்ம நம்மளோட பேரல் அக்கார்டிங் டு பேரல் ஃபார்முலா ஸோ 1/R ஈக்குவல் டு 1/R1 பிளஸ் 1/R2 1/R3 கொடுத்தாங்க ஸோ நம்ம ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸுமே எத்தனை 176 ஓகே டோட்டலாக வந்து நீ 10 ரெசிஸ்டர் ஒவ்வொரு ரெசிஸ்டருக்குமே வேல்யூ வந்து 1/176 கொடுத்துருக்காங்க ஓகேவா அப்போ ஆர் இஸ் ஈக்குவல் டு 1/R1 பிளஸ் 1/R2 1/R3 போட்டிருக்கா ஸோ 1/176 பிளஸ் 1/176 போட்டே இருக்கலாம் இன்னும் எத்தனை நம்ம தெரியாது ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம் எத்தனை தெரியாது பதிலாக எக்ஸ் இன்ட்டு இப்போ 3 இருந்தால் என்ன பண்ணலாம் ஒரு 3 ரெசிஸ்டர்னா 1/76 பிளஸ் 1/76 பிளஸ் 1/76 போடலாம் பட் இங்கே எத்தனை ரெசிஸ்டர் நமக்கு சொல்லலை ஸோ அதை வந்து நம்ம எடுத்துனோம் 1/76 இன்ட்டு எக்ஸ் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம் நான் எல்லா ரெசிஸ்டருக்குமே கொடுத்துருக்க வேல்யூ வந்து இப்போ ஈச் அண்ட் எவரி ரெசிஸ்டர் ஆர் வேல்யூஸ் ஈக்குவல் டு 1/176 தான் ஓகே ஸோ டோட்டலாக இன்டு எக்ஸ்னு போட்டுக்கிறோம் ஸோ ஆர் இஸ் தான் ஆர் ரிசிப்ட் ஆர் இஸ் ஈக்குவல் டு 176 எக்ஸ் போட்டுக்கிறோம் அதை கொண்டு போய் ஓம்ஸ் லா சப்ஸ்டிட் பண்ணுறோம் ஸோ வி கெட் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 4 ஸோ புரியுதா எங்க புரியாமல் இருக்கா சார் கேன் யூ எக்ஸ்பிளைன் ஒன் செகண்ட் சார் என்ன கொடுத்துருக்காங்க இப்போ இங்கே வந்து எத்தனை சீசஸ் இருக்குது இதை பேரல் இல்லை பேரல் கொடுத்துருக்காங்க இது வந்து பேரல் கனெக்ஷன் ஓகேவா ஸோ பேரல் கனெக்ஷன் தான் கொடுக்க போகிறோம் ஸோ நமக்கு வந்து எத்தனை தெரியாது எத்தனை கொடுக்கல ஒவ்வொரு ரெசிஸ்டர்ஸ்க்கு வந்து 176 ஓம்ஸ் ஒரு ரெசிஸ்டருக்கு எத்தனை கொடுத்துருங்க 176 ஓம்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா ஸோ 176 ஓம்ஸை வந்து என்ன பண்ணாம எப்படி பண்ண முடியும் 176 ஓம்ஸை இப்போ 176 ஓம்ஸ் வந்து நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ்க்கு 176 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ் ஆர் வேல்யூ ஆர் இஸ் ஈக்குவல் 176 ஆர் ஒன்று ஆர் டூ எத்தனை எடுத்துக்கலாம் பட் இந்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு வந்து எத்தனைன்னு தெரில எத்தனை ரெசிஸ்டர் தேவைன்னு நம்ம கேட்டுருக்காங்க அதான் நம்பர் ஆஃப் ரெசிஸ்டர்ஸ் யூ வாண்ட் டு ஃபைண்ட் ஹியர் ஓகேவா ஸோ பேரல் கனெக்ஷன் வந்து என்ன பண்ணாம பேரல் கனெக்ஷனுக்கு வாட் இஸ் ஃபார்முலா 1/R1 பிளஸ் 1 இஸ் ஈக்குவல் டு சரி 1/R1 1/R2 இஸ் ஈக்குவல் டு 1/R1 பிளஸ் 1/R2 பிளஸ் 1/R3 பிளஸ் 1/R4 போட்டே போவோமா எத்தனை போட்டுக்கலாம் எத்தனை ரெசிஸ்டர் போட்டுக்கலாம் பட் ஆனால் இந்த சமயம் என்ன சொல்லியிருக்காங்க நம்பர் ஆஃப் ரெசிஸ்டர் நமக்கு கொடுக்கல எத்தனை தேவை நம்மளை கேட்டிருக்காங்க எத்தனை ரெசிஸ்டர் நமக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க ஸோ அப்போ என்ன பண்ணலாம்
நம்ம இது வேல்யூ நமக்கு தெரியாது. இது நமக்கு கிடைச்சது என்ன பண்ணுறேன், ஸோ டோட்டல் நம்பர் சிஸ்டர்ஸ் வந்து டேக்கிங் கேட்டு எக்ஸ்னு எடுத்துக்கிறேன், எக்ஸ்னு எடுத்துக்கிறேன் இன்டூ ஒரு சிஸ்டரோட வேல்யூ வந்து 1/176 பேரல் கனெக்ஷனுக்கு 1/176 அப்போ எக்ஸ் இன்ட்டு நம்பர் ஆஃப் சிஸ்டர் இன்ட்டு 176. இப்போ இங்கே இப்போ இதே போட்டு ஏற்கனவே போட்டுதான். இப்போ வந்து இங்கே என்ன பண்ணியிருக்கேன், 1/R1 + 1/R2 + 1/R3. ஸோ இங்கே நான் 3 இருந்தால் 3 எடுத்தேன், 3 இல்லாத நான் என்ன பண்ணியிருக்கேன், எத்தனை வேணால் வரலாம், எவ்வளோ வேணால் வரலாம். அப்போ என்ன பண்ணி டேக்கிங் கிட்டே எக்ஸ் நான் டேக்கிங் கிட்டே எக்ஸ். ஸோ எக்ஸ் இன்ட்டு 1/176 வழி போட்டிருக்கேன். எக்ஸ் எக்ஸ் பை 1/76. அப்போ என்ன பண்ணலாம், ஆர்பி ஸோ ஆர்பி இஸ் ஈக்குவல் டு எஸ்சி போக்கில் வந்து மாறிக்கும் 176/x. இது புரியுதா, இதெல்லாம் புரியுதா அனிஷா? இதெல்லாம் புரியுதா? 176. இப்போ ஆர் இதுதான் பார் ஒன்று எடுக்கலாம், ஆர் எடுத்துக்கலாம், இது ஒரே ஆர் எடுத்துக்கலாம், ஆர் இஸ் ஈக்குவல் டு 176x. இல்லை ஆர்பியும் எடுத்துக்கலாம், தத்துக்கு ஆர்பியும் எடுத்துக்கலாம். அப்போ அக்கௌண்ட் ஹோம்ஸ் என்ன ஃபார்முலா, ஓம்ஸ் ஆஃப் இஸ் ஈக்குவல் டு ஐயா, இஸ் ஈக்குவல் டு ஐயா இல்லையா, பேசுகிற ஐயாரா? அப்போ என்ன பண்ணலாம், ஸோ ஆர் இஸ் ஈக்குவல் டு ஐ மீன் சரி ஆர் ஆர் இஸ் ஈக்குவல் டு வி பை ஐ, ஆர் இஸ் ஈக்குவல் டு வி பை ஐ. ஆரோட வேல்யூ எல்லாம் இங்கே இருக்கு, ஆர்பின்னு இருக்குது, ஆர்பி கூட எடுத்துக்கலாம், ஆர்பி ஆர்பியோட வேல்யூ இங்கே இருக்கு 176x இருக்கா, 176 பை எக்ஸ் போடலாமா, போடலாமா? இஸ் ஈக்குவல் டு வி வேல்யூ எவ்வளவு, 220 கொடுத்துருக்காங்களா, ஐ வேல்யூ 5 ஓகேவா, ஐ வேல்யூ 5 ஓகேவா? ஓகே. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இது இங்கே 5 இங்கே வந்துடும், 220 இங்கே வந்துடும், எக்ஸ் இங்கே போயிடும். அப்போ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 176 × 5/220. இது வந்து இங்கே வந்துடும் ஓகேவா, எக்ஸ் இங்கே போயிடும், இங்கே வந்துடும் 220. இப்போ சால்வ் பண்ணுங்க, இது 1 × 5 = 5, 4 × 5 = 20, 4 × 5 = 20, 44, 176/44. ஸோ 176/44 வரும், 176/44, 4 × 4 = 16, 16 × 176 − 0. ஸோ ஆன்சர் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 4 ஆன்சர், எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 4 ஆன்சர். புரியுதா? எஸ் சார். புரியுதா? எஸ் சார். விஷால், அனுஷா தேவி? எஸ் சார், அண்டர்ஸ்டுட் சார். வர்ஷா? எஸ் சார். டேனிஷ் ஹரின், புரியுதா? டேனிஷ் இங்கே வீடியோ ஆன் பண்ணுங்க, டேனிஷ் ஹரின் வீடியோ ஆன் பண்ணலாம். டேனிஷ் ஹலேன், டேனிஷ் ஹலேன், என்ன டவுட் இன் திஸ், என்ன டவுட் இன் திஸ்? போவோம். இதுதான் லேஸ்ட்டில் ஏற்கனவே நீங்கள் போட சம்பாரம் இதுவும். ஸோ ஹவ் யூ டி கனெக்ட் 3 ரெசிஸ்டர் சீரிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஆர் 6 ஓம்ஸ் ஸோ தட் காம்பினேஷன் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் 9 ஓம் அண்ட் 4 ஓம்ஸ் ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் டீச் பண்ணுறா பாருங்க, இஃப் யூ கனெக்ட் தி ரெசிஸ்டன்ஸ் சீரிஸ் தென் ஈக்குவலேஷன்ஸ் வில் பி தி சம் ஆஃப் தட் இஸ் இப்போ வந்து என்ன கேட்டிருக்காங்க, இந்த 6 ஓம்ஸ் ரெசிஸ்டர் இருக்குது, எத்தனை ரெசிஸ்டர் இருக்குது டோட்டலாக, 3 ரெசிஸ்டர்ஸ் இருக்குது. இந்த 3 ரெசிஸ்டர்ஸை நம்ம வந்து எப்படி எப்படி காம்பினேஷன் பண்ணால் நமக்கு 9 ஓம் 6 ஓம் கிடைக்கும் ஓகே, அது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
எப்போ 9 ஓம் கிடைக்கும், எப்போ எப்படி எப்படி கனெக்ஷன் பண்ணால் 9 ஓம் கிடைக்கும், எப்படி கனெக்ட் 4 ஓம் கிடைக்கும்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்து சிஎஸ் எடுத்துக்கோம். சிஎஸ் என்ன தானே அப்படியே வந்து ஆட் பண்ணுறது தான். ஸோ 6 + 9 6 + 3 + 3 ஆட் பண்ணால் இது கேட் ஆர்எஸ் இஸ் ஈக்குவல் டு 18. ஸோ 18 வந்து தப்பு, 18 வந்து நமக்கு வராது. அந்த ஆன்சர் நம்ம கொடுத்த கொஸ்டின் கேட்ட கொஸ்டின் 9 ஓம்ஸ் தான் கேட்டிருக்காங்க, இல்லை 4 ஓம்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலில் சீரீஸில் கனெக்ஷன் போது நமக்கு எந்த ஆப்ஷனுமே வரல. ஸோ அது சீரீஸ் ஒத்து வராது. நெக்ஸ்ட்டு அப்போ பேரா ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு எப்படி ட்ரை பண்ணுவோம்? மொத்தம் த்ரீ ரெசிஸ்ட் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ரெசிஸ்டரை வந்து பேரலாக கொடுத்துட்டு ஒன்று சீரீஸில் போகுது. ஸோ 2 ரெசிஸ்டர் நீ பேரலாக வைக்கிறாங்க. அப்போ 2 ரெசிஸ்டர் பேரலாக 1/6 + 1/6 வரும். இங்கே 1/6 + 1/6 வரும். அதை போட்டு காட்டுறேன், அப்படி பாருங்கள். இது போடுறேன் இப்போ 1/6 1/6. அப்போ 6 ஓம்ஸ் ரெசிஸ்டர் வந்து ரெண்டு பேரல் கொடுத்துட்டு ஒன்று சீரீஸ் கொடுத்தோம்னா 1/6 + 1/6 என்ன வரும் நமக்கு? ஆக்சுவலாக 2/6 1/3 + 1/3 + 6 வரும். ஓகேவா? ஸோ 1/3 + 6ன்ற போது நமக்கு என்ன திருப்பி வரும் நமக்கு? அது ரிஸ்க் புக் எடுத்து நம்ம எல்சியம் எடுத்து போட்டோம் அப்படின்னா என்ன வரும் நமக்கு? 1/6 1/6 சரி 1/3 + 6 அதையும் போட்டு பார்க்கணும். ஓகேவா? அப்போ நான் என்ன நமக்கு வரும்னு பார்க்கணும். ஸோ 2 6 ஓம் ரெசிஸ்டர்ஸ் ஆர் கனெக்டட் பேரலல், தென் தி ரீக்வெசிஸ்டன்ஸ் வில் பி 1/1/6 × 1/6 × 6/6 = 3 ஓம்ஸ் கிடைக்கும். இது வந்து நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள் இப்போ. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பேரல் சீரீஸ். அடுத்து என்ன பண்ணுறாங்க? தேர்ட் 6 ஓம் ரெசிஸ்டர் இன் சீரீஸ் வித் 5 ஓம் ரெசிஸ்டர் 3 ஓம் ரெசிஸ்டர்ஸ். ஓகேவா? தேர்ட் 6 ஓம் ரெசிஸ்டர் இஸ் இன் சீரீஸ் வித் தி 3 ஓம் ரெசிஸ்டர், ஹென்ஸ் ஈக்வேஷன் ஆஃப் தி சர்க்யூட் இஸ் 6 + 3 = 9 ஓம்ஸ் 2 இன் சீரீஸ். அடுத்ததுக்கு 4 ஓம், இது 9 ஓம்ஸ் கிடைச்சது நமக்கு. அது 4 ஓம்ஸ் என்ன பண்ண போகிறாங்க? 4 ஓம்ஸ்க்கு என்ன பண்ண? அடுத்தது 4 ஓம்ஸ் இதை எப்படி கொடுக்குறாங்க? ஸோ ரெண்டு சீரீஸ் ரெஜிஸ்டர் ஒன்று பேரல் கொடுத்துருக்காங்க. ஓகே, 2 6 ரெஜிஸ்டர்ஸ் ஆர் இன் சீரீஸ், தி ரெசிஸ்டன்ஸ் வில் பி 6 + 6 = 12. தேர்ட் 6 ஓம் ரெசிஸ்டன்ஸ் ஆர் இன் பேரல் 12 ஓம் ரெஜிஸ்டர், ஹென்ஸ் ரெசிஸ்டன்ஸ் வில் பி 1/6 + 1/2 போட போகிறோம். ஸோ இது எப்படி போட போகிறோம் நம்ம? யார் ட்ரை பண்ண சொல்லுங்க பார்க்க, என்ன பண்ண சொல்லுங்க பார்க்கலாம், ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். போட்டா எத்தனை சிஸ்டர் இருக்கு கனிஷ்ராஜா? ஒரு சிஸ்டர் வேல்யூ வராது. R = 6 ohms. இப்போ என்ன கொஸ்டின் கேட்டுருக்காங்க? இந்த 3 ரெசிஸ்டர்ஸ் இருக்கு, 1, 2, 3 ரெசிஸ்டர்ஸ் இருக்கு. ஒரு ரெசிஸ்டர் வேல்யூ வந்து 6 ஓம்ஸ் கொடுத்துட்டாங்க. 6 ஓம்ஸ். ஸோ நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சது ரெடே கனெக்ஷன் தான், ஒன்று பேரலு ஒன்று சீரீஸு. ஓகேவா? சீரீஸ்னு எப்படி இருக்கும்? சீரீஸ் அப்படின்னா வரிசையாக லைனாக இருக்கும் இல்லையா? இதுதான் சீரீஸ், எல்லாமே சீரீஸாக இருக்குது. இப்போ சீரீஸுக்கு பேட்டரி வச்சுக்கோ. இப்போ சீரீஸில் வந்து நான் பாஸ் பண்ண அப்படின்னா இதுவும் 6 ஓம்ஸ், இதுவும் 6 ஓம்ஸ் தான். 3 ஓம்ஸ் மூணுமே ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ 3 6 ஓம்ஸையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்படியே இருக்கும். 6 + 6 + 6 எவ்வளோ வரும்? ஹவு மெனி காட் இட் வில் கெட்டிங் ஆர்எஸ் ஈக்குவல் டு ஆர் ஒன் ப்ளஸ் ஆர் டூ ப்ளஸ் ஆர் த்ரீ. ஆர்எஸ்ங்கிற சீரீஸில் இருக்கிற ஆர்எஸ். ஸோ 6 + 6 + 6 ஐ கெட் 18 ஓம்ஸ். ஸோ 18 ஓம்ஸ் சீரீஸ் கடந்தால் 18 ஓம்ஸ் வரல. 18 ஓம்ஸ் வந்து 9 ஓம்ஸ் வரல. 9 ஓம்ஸ் கொஸ்டின் கேட்டுக்கிறது வந்து 9 or 4 கேட்டிருக்காங்க. எனக்கு 9 ஓம்ஸ் வரல, சீரீஸில் கூட 9 ஓம் வரல. ஸோ இது வந்து நாட் அப்ளிகபிள், இது நமக்கு ஒத்து வராது. இது நமக்கு சீரீஸில் கொடுத்தா அவன் கேட்டுக்கு அவன் கொஸ்டின் கேட்டுக்கு 9 ஓம்ஸுக்கு அதில் 4 ஓம்ஸும் கிடைக்கல. ஸோ திஸ் மெத்தட் திஸ் வெனி கனெக்ட் இன் சீரீஸ் இட் இஸ் நாட் அப்ளிகபிள் ஃபார் அஸ். புரியுதா சார்? ஓகே. நெக்ஸ்ட் சான்ஸ் என்ன பண்ணலாம்? நெக்ஸ்ட் சான்ஸ் வந்து பேரலல் கொடுக்கலாம் இல்லையா? பேரலல் எப்படி வரும்? ஃபஸ்ட்டு வந்து ஒரு அதாவது ஒவ்வொரு கனெக்ஷன் போட்டு தான் பாருங்க. இப்படி தான் போடணும் நீங்கள். ஃபஸ்ட்டு சீரீஸ் போடாச்சா, அடுத்து மூணுமே பேரல் எடுக்கலாமா? இப்படி இருக்கலாமா?
இது 6 இது 6 இது 6 மூணுமே மூணுமே பேரலல் மூணுமே பேரலல் எடுத்துறோம் வாட் இஸ் ஃபார்முலா அதுக்கு 1 பை r p is equal to 1 பை r1 plus 1 பை r2 plus 1 பை r3 is equal to what 1 பை 6 plus 1 பை 6 plus 1 பை 6 போட்டு பாருங்க ஒரு ஆன்சர் பாருங்க டெசிமல் மெத்தட்ல வரும் 6 you will get 1 plus 1 plus 1 is I get 3 by 6 is equal to 1 by 2 வாட் எஸ் பக்க மாத்தணும் அப்படின்னா ஆர்பி இஸ் ஈக்குவல் டு ஐ கெட் டூ டூ நமக்கு வந்து கேட்டுருக்காங்களா டூ டூ வந்திருக்கா இல்லை என்ன கேட்டிருக்காங்க நைன் ஃபோர் தான் கேட்டிருக்காங்க அப்போ டூ வரல ஸோ சீரீஸில் கொடுத்தாலும் அந்த ஆன்சர் வரல மூணு பேரல் கொடுத்தாலும் அந்த ஆன்சர் வரல அப்புறம் என்ன பண்ணலாம் காம்பினேஷன் போவோம் தனித்தனியாக சீரீஸ் தனியாக போட்டாச்சு பேர் தனியாக போட்டு பார்த்தாச்சு நமக்கு அந்த ஆன்சர் வரல புரியுதா சொல்லு புரியுதா புரியுதா ஃபர்ஸ்ட் சீரீஸ்ல போட்டு பார்த்தோம் அவங்க கேட்ட ஆன்சர் வரல நைனும் வரல ஃபோரும் வரல பேரல் போட்டு பார்த்தேன் பேரல் போட்டாலும் அவங்க டூ தான் வந்துச்சு ஸோ பேரல் போட்டாலும் இது இது வரல ஸோ நெக்ஸ்ட் அடுத்தது ட்ரை பண்ணி பார்க்க என்ன ட்ரை பண்ணலாம் அடுத்தது இப்போ நான் வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா மொத்தம் ஏன் இருக்கிறது வந்து இப்படி எடுத்துக்கேன் அதே வழி போட்டு ரெண்டு சீரீஸ் இது ஆர் ஒன் இது ஆர் டூ சீரீஸ் எடுத்துக்கிறேன் இன்னொன்று வந்து பேரல் இதில் வந்து பேரல் எடுத்துக்கிறேன் இப்படி மொத்தம் எடுத்து போட்டுக்கலாம் போட்டு பார்க்கலாம் ஓகே இது இது சிக்ஸு இதுவும் சிக்ஸ் இதுவும் சிக்ஸ் இப்போ இங்கே டோட்டல் சிக்ஸ் எவ்வளோ வரும் ஆர் ஒன் ஆர் டூ கூட்டம் எவ்வளோ வரும் இது சீரீஸில் இருக்கு சீரீஸில் தானே இருக்குது எவ்வளோ வரும் வாட் இஸ் ஆர்எஸ்சியர் ஆர்எஸ்ஐ எழுதி மனிஷா ஆர்எஸ் வேலையிலே வேற எவ்வளோ இங்கே ஆர் ஒன் பிளஸ் ஆர் டூ ஆர் ஒன் பிளஸ் ஆர் டூ சீரீஸில் இருக்கு ஆர் அங்கே ஆர் வேலையில் ஆர்எஸ் சிக்கல் வாட் வரும் இங்கே பிளாங்கா இருக்கா எஸ் போர்ட் தெரியல தெரியலையாப்பா போர்ட் தெரியலையா போட் தெரியலையா எஸ் சார் எஸ் சார் நோ சார் நோ சார் நாட் விசிபிள் சார் நீ சொல்ல மாட்டீங்க கேட்டாலும் சொல்லுங்க எதுவுமே முன்னே சொல்ல மாட்டீங்க எதுவும் கேட்கலாம் சொல்லுவீங்க தெரியல சொல்ல மாட்டேன் நைன்த்தே எவ்வளோ பரவாயில்ல சார் உடனே தெரியும் உடனே போட்டு வந்துடும் சார் தெரியுதா வருதா ஓகே ஃபஸ்ட்டு தீர்வு பண்ண பாருங்க மனிஷா தெரியுதா மனிஷா மனிஷா எஸ் சார் மொத்தம் வந்து வி ஆர் ஹேவிங் த்ரீ ரெசிஸ்டர்ஸ் ஒரு ரெசிஸ்டர்ஸ் வந்து வச்சுக்கலாம் ஏதாவது ரெசிஸ்டர் வச்சுக்கலாம் ரெசிஸ்டர் ஓகேவா இது கீட்டர் இப்படி போடணும் அப்படி போட்டு ரெசிஸ்டர் மொத்தம் எத்தனை ரெசிஸ்டர் கொடுக்குறாங்க நமக்கு கொடுத்துருக்கிறது மூணு ஆர் ஒன் ஆர் டூ ஆர் த்ரீ ஓகேவா ஆர் ஒன் ஆர் டூ ஆர் த்ரீ கொடுத்துட்டாங்க நான் என்ன ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தெரிந்தது என்ன கனெக்ஷன் நமக்கு சீரீஸ் தெரியும் பேரலல் தெரியும் சீரீஸ் கனெக்ஷன் பேரலல் கனெக்ஷன் நமக்கு தெரியும் சீரீஸ் கனெக்ஷனுக்கு என்ன ஃபார்முலா ஆர்எஸ் இஸ் ஈக்குவல் டு ஆர் ஒன் ப்ளஸ் ஆர் டூ ப்ளஸ் ஆர் த்ரீ இது சீரீஸ் கனெக்ஷன் ஃபார்முலா
இப்ப ஆர் ஒன் எவ்வளவு சிக்ஸ், ஆர் டூ சிக்ஸ், ஆர் த்ரீ சிக்ஸ், சிக்ஸ் ஓம்ஸ். எல்லாமே சிக்ஸ் ஓம்ஸ் தான். டோட்டல் என்ன பண்ணணும், சிக்ஸ் பிளஸ் சிக்ஸ் பிளஸ் சிக்ஸ் எவ்வளவு வருது நமக்கு, எயிட்டீன் ஓம்ஸ். எயிட்டீன் ஓம்ஸ். அப்ப கொஸ்டின் கேட்டு எவ்வளவு கேட்டிருக்காங்க, நைன் அண்ட் ஃபோர் கேட்டிருக்காங்க. நைன் அண்ட் ஃபோர். அப்ப இந்த நைனு வரல, ஃபோரும் வரல, நைன் வரல, ஃபோர் வரல. ஸோ இது வந்து சீரியஸ் கனெக்ஷன் கொடுத்தா அவங்க கேட்ட ஆன்சர் நமக்கு வராது. ஸோ இந்த மெத்த இந்த சீரியஸ் கனெக்ஷன் நமக்கு வந்து தேவையில்லை, இது நமக்கு ஆன்சர் தப்பு. நம்ம கொடுத்து ஆன்சர் கரெக்ட் தான், சீரியஸ் கனெக்ஷன் ஆன்சர் கரெக்ட். பட் ஆனால் கொஸ்டின் கேட்டுக்கிற பட் டெசிஷன் நமக்கு வரல. ஸோ இது இந்த மெத்தட் நமக்கு வேண்டாம், இது வந்து நமக்கு விட்டுடலாம். சரி அடுத்தது, அடுத்தது நமக்கு என்ன தெரியும், நமக்கு பேரல் தெரியும் இல்லையா, பேரல் தெரியும். பேரல் பேரும் ஒன் ஓகேவா, கனெக்ஷன் இது. ஸோ ஒன் பை ஆர் ஒன் அது ஒன் பை சிக்ஸு ப்ளஸ் ஒன் பை சிக்ஸு ப்ளஸ் ஒன் பை சிக்ஸு எல்சியம் என்ன வரும், சிக்ஸ் எல்சியம் எடுத்தோம்னா ஐ கெட் ஒன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன் ஐ கெட் த்ரீ பை சிக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் பை டூ. த்ரீ பை சிக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் பை டூ, ஒன் பை டூ. அப்போ ஆர்பி இஸ் ஈக்குவல் டு மாறிக்கும் இஸ் ஈக்குவல் டு ஆர்பி இஸ் ஈக்குவல் டு. ஸோ டூ டெல் சரி சேர்ச்சா எனக்கு கிடைச்சது, டெல் வந்தால் எனக்கு டூ தான் கிடச்சிது, எனக்கு டூ தான் கிடச்சிது. ஸோ இதுவும் வந்து இந்த ஆன்சர் கொத்து வரல. ஸோ சீரியஸும் வரல, பேரல் வரல. ஸோ வேறு மெத்தட் வேறு கம்பைன் பண்ணி பார்க்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், சீரியஸில் நேராக ஜாயின் பண்ணி பார்த்தேன், ஆன்சர் வரல, ஆன்சர் கொடுத்து கேட்ட ஆன்சர் கிடைக்கல. பேரல் பண்ணி பார்த்தேன், பேரலும் எனக்கு கிடைக்கல. நெக்ஸ்ட் என்ன பண்ண போனாங்க, வேறு மெத்தட் ட்ரை பண்ணி பார்ப்போம், வேறு ஏதாவது மெத்தட் இருக்கா அப்படின்னா நமக்கு தெரியும். ஒரே தனித்தனியாக சீரியஸ் கூட தனித்தனியாக பேரல் கொடுத்தோம், ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரே கொடுத்து பார்க்குறோம். ஓகேவா, சி ஹியர். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு விஷயம் சீரீஸ் எடுத்துக்கிறேன், ரெண்டு விஷயம் சீரீஸ் எடுத்துக்கிறேன். ஓகேவா, இன்னொரு விஷயம் எடுத்துக்கிறேன், பேரலாக எடுத்துக்கிறேன். ரெண்டு வசியாக கொடுத்துட்டு தனியாக ஐம் டேக்கிங் எஸ் ஏ பேரலல், ஐம் டேக்கிங் எஸ் ஏ பேரலல் ஹியர், டேக்கிங் எஸ் ஏ பேரலல். ஓகே வருஷா இங்கே ஒன்றிங்க ஆறு சிக்ஸு சிக்ஸு. ஓகேவா, ஸோ இது வந்து சீரீஸ், இது பேரல். ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணணும், இந்த சீரீஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். RS is equal to R1 plus R2 is equal to 6 plus 6 is equal to 12 ohms. அப்போ இங்கே என்னாச்சு, இது ரெண்டு ஜாயின் பண்ணி, இது ரெண்டு ஜாயின் பண்ணோடனே இது ஒன்று ஒன்றாயிடுச்சு, இட் பிகம்ஸ் 12 ஓம்ஸ். சிக்ஸ் டு 12 ஆயிடுச்சா, ரெண்டு ஆட் பண்ணி கண்டுபிடிச்சா அது ஒன்று ரெண்டு மெர்ஜ் பண்ணி ஒன்றாக்கிட்டேன். இப்போ 12 ரெசிஸ்டன்ஸ் இது 12 ஓம்ஸ் ஆச்சு. அடுத்து என்ன பண்ணு, இந்த ரெண்டு பேரலாக இருக்குது, சஞ்சய் திங்க பாருங்க, பேரலாக இருக்குது. ஓகேவா, இது ரெண்டும் பேரலாக இருக்குது. ஸோ ஆர்பி இஸ் ஈக்குவல் டு ஒன் பை ஆர் ஒன் பை ப்ளஸ் ஒன் பை இது ஆர்எஸ் வந்து கொடுக்குறதுங்க, ஆர்எஸ்லையும் இஸ் ஈக்குவல் டு ஒன் பை ஆர் ஒன் எவ்வளவு, ஒன் பை சிக்ஸு ப்ளஸ் ஒன் பை டுவெல், ஒன் பை சிக்ஸு ஒன் பை டுவெல். இந்த ஒன் பை ஒன் பை சிக்ஸ் டுவெல் எடுக்கிறானே, அண்ட் டேக்கிங் எல்சிஎம் டுவெல் எடுத்துக்கிறேன், எல்சிஎம் இஸ் ஈக்குவல் டுவெல் எடுத்துன்னா டுவெல், டூ ஒன் இஸ் டூ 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 டுவெல் வந்து சிக்ஸ் டூ டைம்ஸ் போவோம், இங்கே டூ ப்ளஸ் ஒன் ஐ கெட் த்ரீ பை டுவெல், த்ரீ பை டுவெல். ஸோ ஒன் பை ஆர்பி இஸ் ஈக்குவல் டு த்ரீ பை டுவெல், ஆர்பி இஸ் ஈக்குவல் டு டுவெல் பை த்ரீ. அப்படியே ரெசிபக்காக மாற்றி கொடுக்கணும் டுவெல் பை த்ரீ, டுவெல் பை த்ரீ இஸ் ஈக்குவல் டு ஃபோர். ஸோ இந்த இந்த சீரிஸை கனெக்ட் பண்ணால் ஐ கெட் தி ஆன்சர் இஸ் ஃபோர் கிடைச்சிருச்சு நமக்கு, புரியுதா? தேவையான கிடைக்கல. இப்ப ரெண்டு சீரீஸ் கொடுத்து ஒன்னு பேரல் கொடுத்தோம் இல்லையா, அடுத்து என்ன பண்ண போறோம், அடுத்துல
ரெண்டு பேரல் இது வந்து ஆன்சர் 4 ஓம்ஸ் கிடைச்சது ஓகே இந்த ஆன்சர் நமக்கு ஓகே நெக்ஸ்ட் நம்ம பண்ணுவோம் ஐ அம் டேக்கிங் 2 as parallel டூ பேர் எடுத்து ஒன்று சீரீஸை கொடுத்து பார்ப்பேன் ஓகே புரியுதா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு சீரீஸ் எடுத்து ஒன் பேரல் கொடுத்தேன் இப்போ நீங்கள் என்ன பண்ணப்ப இப்போ ரெண்டு பேரல் எடுத்து ஒன்று சீரீஸ் கொடுத்து பார்ப்பேன் இப்போ என்ன அதுக்கு இது வந்து 6 இது எல்லாம் 6 தான் இப்போ இது ரெண்டு பேரலாக இருக்குது இது ஐ ஃபார் திஸ் ஐ வான் பை வந்து பேரல் ஃபார்மில் ஆர்பி இஸ் ஈக்குவல் டு இது ஐ டேக் இஸ் ஆர் ஒன் இது ஆர் டூ இது ஆர் த்ரீ எடுத்துக்கிறேன் ஓகேவா இப்போ இது ரெண்டு என்ன பண்ணோம் ஒன் பை ஆர் ஒன் பை ஆர்பி இஸ் ஈக்குவல் டு ஒன் பை ஆர் ஒன் ப்ளஸ் ஒன் பை ஆர் டூன்னு போடுறோம் ஓகேவா ஸோ ஒன் பை ஆர் ஒன் வந்து ஒன் பை சிக்ஸ் ப்ளஸ் ஒன் பை சிக்ஸ் எடுத்துக்கிறேன் ஐ கேட் சிக்ஸ் எல்சி சிக்ஸ் ஐ கேட் டூ இஸ் ஈக்குவல் டு சரி ஒன் பை த்ரீ ஒன் பை த்ரீ ஸோ ஆர்பி இஸ் ஈக்குவல் டு எக்ஸ்பக்கு மாற்றப்பட்டதுனா ஐ கேட் த்ரீ ஓம்ஸ் த்ரீ ஓம்ஸ் கிடைச்சிருச்சு எனக்கு ஓகே இப்போ த்ரீ ஓம்ஸ் கிடைச்சிச்சா இப்போ இது இங்கே இது வந்து மாற்றி இது வந்து மாற்றின வாட்டி இதில் சேர்த்த வாட்டி என்ன ஆயிடுது இட் பிகம்ஸ் த்ரீ ஓம்ஸ் ஆயிடுச்சு இப்போ இது த்ரீ ஓம்ஸ் மொத்தம் டோட்டலாக இது பேரல இதுக்கு வந்து த்ரீ ஓம்ஸ் கிடைச்சிது இங்கே சிக்ஸ் ஓம்ஸ் த்ரீ ப்ளஸ் சிக்ஸ் இஸ் ஈக்குவல் டு இப்போ ஆர் இது வந்து ஆர்எஸ் ஆர்எஸ் இஸ் ஈக்குவல் டு த்ரீ ப்ளஸ் சிக்ஸ் இஸ் ஈக்குவல் டு நைன் ஓம்ஸ் ஸோ இந்த ஆன்சர் கிடைச்சிருச்சு புரியுதா ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் மாற்றி மாற்றி வச்சு பார்க்கணும் ரெண்டு பேரல் கொடுத்து பார்க்கணும் ஒன்று சைஸை கொடுத்து அப்படி பாதி மாற்றி பார்த்தோம்னா ஆன்சர் கிடைக்கும் நீ டேரெக்டாக போட்டுனா உனக்கு கிடைக்காது டேரெக்டாக வந்து போட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம எனக்கு வந்து டேரெக்டாக தெரியாது நம்ம என்ன பண்ணலாம் நம்ம ரப் காலத்தை யூஸ் ரப் காலத்தில் வந்து யூஸ் பண்ணி போட்டு பார்க்கலாம் நீ இப்படி தான் வந்து போட்டு பார்க்கலாம் சம் போட்டு பார்க்கலாம் இது வரைக்கும் நம்ம சம்ஸ் கேட்டது இப்போ கண்டிப்பாக கேட்பாங்க ஓகேவா ஓகே இது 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 வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ் சம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஓகேவா ஆகிய கிட்டே இந்த கொடுத்துட்டு கேட்கறது ஃபஸ்ட்டு சம் போதே நம்பர் ஆஃப் ரிசிஸ்டன்ஸ் பிடிச்சா அதே அதையும் சேர்த்து இது கேட்க சான்ஸ் இருக்குது இஸ் இது பட் திஸ் சம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த மாடல் சம் கேட்கறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கேட்பாங்க புரியுதா இப்போ யாக புரியாமல் இருக்கா ஸ்ரீதீஷ் ஸ்ரீதீஷ் ஸோ நமக்கு என்ன வாட் இஸ் இம்பார்ட்டன்ட் ஹியர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இஸ் ஹவ் வி ஆர் கோயிங் டு ட்ரா தி சர்க்கியூட் சர்க்கியூட் வரைஞ்சி வரைய டயாதான் முக்கியம் ஸோ நான் வரைஞ்சி ஃபஸ்ட் வரைஞ்சி பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு வந்து பேரல் வரைஞ்சாங்க பேரல் வரைஞ்சிட்டு என்ன பண்ண பேரல் வரைஞ்சிட்டு என்ன பண்ண சர்க்கு அந்த சர்க்கியூட் எங்கேயாவது ரீடா பண்ணணும் பேரல் பண்ண பேரல் பேரல் வந்து சிக்ஸு சிக்ஸு இருந்துச்சு சிக்ஸ் சிக்ஸ் பண்ணிட்டு த்ரீ ஓம்ஸ் வந்துச்சு இங்கே அதனால் இப்போ திருப்பி இந்த டயகிராம் ரீடா பண்ணிவிட்டு இங்கே வந்து த்ரீ ஓம்ஸ் த்ரீ ஓம்ஸ் வரைஞ்சிக்கிறேன் த்ரீ ஓம்ஸ் ஜாயின் பண்ணிக்கிறேன் அந்த சர்க்கியூட் வந்து ரீடா பண்ணணும் நீ ரீட்ராமா பண்ணாமல் போட்ட அப்படின்னா உனக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும் ஓகேவா ஸோ எந்த அளவுக்கு சர்க்கியூட் டயகிராம் வரைஞ்சி வரைஞ்சி இப்போ நீ பார்க்குறையோ அந்த அளவுக்கு தான் ஆன்சர் கரெக்டாக எக்ஸாக்டாக வரும் நீ சர்க்கியூட் டயகிராம் மாற்றாமல் நீயா வந்துட்டு இப்படிலாம் கரெக்டாக வந்து ஒரு அசம்ஷன் போட்ட அப்படின்னா கண்டிப்பாக ஃபைனல் ஆன்சர் வரும்போது தப்பு பண்ணிடுது புரியுதா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு சர்க்கியூட் மாற்றுறியா அடுத்து திருப்பி டயகிராம் வந்து கஷ்டப்படாத டயகிராம் கஷ்டப்படாது ஒவ்வொரு எக்ஸ்பிளேஷனும் மார்க் வந்து வயதுக்கு சான்ஸே கிடையாது இங்க புரியுதா சொல்றீங்களா ஒரு
ஒரு ரெசிஸ்டன்ஸோட ரெசிஸ்டன்ஸ் அளவு 176 கொடுத்துட்டாங்க. ஆர் ஆர் கோயிங் டு கனெக்ட் இன் தி பேரல் தான் பேரல்னு சொல்லிட்டாங்க. அப்படியே பேரல் கனெக்ட் பண்ணும்போது கரண்ட் வேலை கரண்ட் வேலை எவ்வளவு 5 ஓம்ஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா. வாட்டேஜ் வந்து 220 கொடுத்துருந்தாங்களா, வாட்டேஜ் வந்து எவ்வளவு 220 கொடுத்துருந்தாங்க ஓகேவா. இப்போ என்ன கேட்டிருக்காங்க, இந்த சர்க்கியூட் பேரல் இப்போ பேரல் கனெக்ஷன் பேரலாம் எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் பேரல் இப்படி இருக்கணும். பேரல் கனெக்ஷன் எப்படி எத்தனை எத்தனை இருந்தாலும் சரி, இப்போ இந்த வகையில் ஜாயின் பண்ணணும் தரலை தான் பேரல். எல்லாமே வந்து ஒரு இடத்துல மெர்ஜ் ஆகி தனித்தனி பிரிஞ்சு பிரிஞ்சு போனால் தான் பேரல். சீரீஸ் அப்படின்னா ஒரு சீரீஸ் போயிட்டே இருக்கும், வருஷம் போயிட்டே இருக்கும் சீரீஸ் சீரீஸ் அப்படின்னா ஓகேவா. பேரல்னு மொத்தமாக எல்லாத்தையும் இப்போ ஒரே இடத்துல தெரிஞ்சு ஜாயின் பண்ணணும், அதுதான் பேரல். இப்போ இந்த மாதிரி சர்க்கியூட் என்ன கேட்டுருக்காங்க அப்படின்னா, 176 ஓம்ஸே எத்தனை ரிசிஸ்டர் வேணும், ஒரு ஒன்ஸ் 176 ஓம்ஸ் இருக்குது, ஒரு ரிசிஸ்டரோட வேலையை வந்து 176 ஓம்ஸு, அந்த சர்க்கியூட்டில் எத்தனை இந்த மாதிரி 176 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ் எத்தனை எத்தனை வச்சா அந்த சர்க்கியூட்டில் 5 ஓம்ஸ் கரண்ட்டும் 220 ஒர்க் பண்ணணும்னு கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு எல்லாரும் தெரியும் பேரலில் கரண்ட்டோட வேல்யூ மாறும், கரண்ட்டோட வேல்யூ வந்து மாறும் இல்லையா. அப்போ அந்த சர்க்கியூட்டில் வந்து எத்தனை ரெசிஸ்டன்ஸ் வந்தால் எத்தனை 5 ஓம்ஸ் கரண்ட் வரும்னு கேட்குறாங்க. சரி 5 ஆம்ஸ் கரண்ட் வரும், 5 ஆம்ஸ் கரண்ட் வரும்னு கேட்குறாங்க, 5 ஆம்ஸ் கரண்ட் வரும்னு கேட்குறாங்க. புரியுதா விஷால்னி, குவெஸ்டின் புரியுதா? எஸ் சார், எஸ் ஓகே. ஸோ இந்த மாதிரி சர்க்கியூட் இருக்கு, சர்க்கியூட்ல வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸுக்கு 176 ஓம்ஸ் கொடுத்துட்டாங்க. அப்படி அந்த சர்க்கியூட் எத்தனை ரெசிஸ்டன்ஸ் மாதிரி பேரலா வச்சா அப்படின்னா எனக்கு 5 ஓம்ஸ் கரண்ட் அந்த சர்க்கியூட்ல வரும், ப்ரொவைடட் 220 வோல்ட் வாட்டேஜ் கொடுத்துருக்கு உனக்கு ஓகேவா. புரியுதா? புரியுதா? அப்படி பார்க்கும்பொழுது இப்போ எல்லாமே பேரல். ஸோ 1/RP இஸ் ஈக்குவல் டு என்ன பண்ணுவான், இது சப்போஸ் 1/R1 எடுத்துக்கலாம், 1/R1 1/R2 1/R3 1/R4 போட்டு போயிட்டே இருக்கீங்க இல்லையா. ஆனால் நம்ம இப்படி 1/R1 1/R2 இப்படி போட முடியாது. ஏன் போட முடியாது அப்படின்னா நமக்கு நம்பர் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நம்ம மூணு முடிச்சு போயிடலாம், நாலு முடிச்சு போயிடலாம். சரி நமக்கு தெரியாது, தெரியாது என்ன பண்ணுறாங்க, எல்லா ரெசிஸ்டன்ஸ்க்குமே வேல்யூ ஒன்று தான் கொடுத்தாங்க. இப்போ எல்லாத்துக்குமே என்னது 1/176 தான் ஆரோட வேல்யூ. நம்ம எத்தனை வரும், நம்ம எக்ஸ்னு வச்சுக்கலாம், எக்ஸ்னு வச்சுக்கலாம் ஓகேவா. இப்போ எக்ஸ்இன்ட்டு 1/176 கூட்டுறது பதிலாக மல்டிபிளிகேஷன் அடிஷன் என்ன பிரச்சனை, ரெண்டு ஒன்று தானே, மல்டிபிளிகேஷன் அடிஷன் ஆஃப் அடிஷன் தான் மல்டிபிகேஷன் வருது, டோட்டலாக பண்ணால் மல்டிபிகேஷன் இல்லையா ஓகே. எக்ஸ் டோட்டலாக வந்து எக்ஸ்னு வச்சுட்டு ஒரு ரெசிஸ்டர் 176 டோட்டல் நம்பர் ரெசிஸ்டன்ஸ் எக்ஸ்னு வச்சுக்கிட்டோம் ஓகேவா. அப்போ ஆர்பி சீக்கிரம் வருது 176/X வந்துருச்சு, ஆர்பியில் வந்து 176/X வந்துருச்சு ஓகேவா. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அக்கார்டிங் டு ஓம்ஸ்லாம் V=IR ஆர் ஆர் இஸ் ஈக்குவல் டு இதே ஃபார்முலா வச்சுக்கலாம். ஆரோட வேல்யூ எவ்வளவு, இது ஆர் இது ஆரோட ஆர் வேல்யூ எவ்வளவு 176/X இஸ் ஈக்குவல் டு வி எவ்வளவு 220 வோல்ட்டு, ஐ எவ்வளவு 5 ஆம்ஸு ஓகேவா. இப்போ ஐ வாண்ட் ஃபைண்ட் வேல்யூ ஆஃப் எக்ஸ், அப்போ தான் இப்போ இந்த 5 இங்கே போயிடும், 176 × 5 220 இங்கே வந்துடும், 220 இங்கே வந்துடும், இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் மேலே போயிடும் ஓகேவா. இப்போ கேன்சல் பண்ணுங்கள், 1/5 இஸ் 5 44 அண்ட் இப்போ கேன்சல் திஸ் ஐ கெட் 4 இஸ் கெஸ் ஈக்குவல் டு 4 ரெசிஸ்டர்ஸ், 4 ரெசிஸ்டர்ஸ் கிடைச்சி எனக்கு தேவைப்படுது. அப்போ இப்போ இங்கே ஒன்று அடிச்சிடலாம். இப்போ ஒன்று தேவை பார்த்துடும், 1/176 இஸ் 176 டோட்டலாக எனக்கு தேவை, அந்த சர்க்கியூட் தேவை எனக்கு 4 ரெசிஸ்டர் தேவைப்படுது, 176 ரெசிஸ்டர்ஸ் வந்து எத்தனை வருது எனக்கு 4 தேவைப்படுது. புரியுதா?
फिर हमने चार्ज पर लिया एनी बड़ी जीरो रेजिस्टेंस की आर का ओके तो इन रेंडम सम क्लियर आ गया इन रेंडम सम पूरी दा यस सर एनी डाउट इन दिस